कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नम ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्यदेशधारिणे। जय कृष्ण जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण। Hare Krishna Mataji. Thank you so much, Mataji. हरे कृष्ण। Hare Krishna Prabhu. Hare Krishna Prabhuji. Pranam Prabhu. Welcome Prabhu. Thank you Prabhu. Nandri. Krishna Prabhu. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Hare Krishna. வந்திருக்கும் அனைத்து பக்தர்களையும் எங்கள் மனமார்ந்த நன்றியை வணக்கத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள் இஸ்கான் பெங்களூர் சார்பாக உங்கள் அனைவரையும் இன்னைக்கு சாப்டர் 17க்கு நாங்க அன்போடு வரவேற்கிறோம். நம்ம குரு பரம்பரையில எல்லாருக்கும் நம்மளுடைய வந்தனங்களை தெரிவிச்சிருக்கோம். இந்த அறியாமையில இருந்து நம்மளை விடுவிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம மனமார்ந்த பிரார்த்தனையை முன் வச்சிருக்கோம். மாதாஜி கருத்தி அழகா படிச்சு கொடுத்தாங்க. நம்ம இப்போ நம்பிக்கையோட 3 பிரிவுகள் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு சாப்டர் 17 நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. சாப்டர் 16 நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டை பார்த்துடலாம். அதாவது தெய்வீக குணங்கள் மற்றும் அசுர குணங்கள் 2 வகையா மனிதர்கள் இருக்காங்க. தெய்வீக குணம் அசுர குணம் சொல்லிட்டு அதுல அத டீட்டெயில நம்ம பார்த்தோம். என்னென்ன குணங்களை வளர்த்துக்கிட்டோம்னா நம்ம தெய்வீக நிலைக்கு உயரலாம்னு சொல்லிட்டு. நரகத்தின் 3 வாசல்கள் பார்த்தோம். காமம், கோபம், பேராசை இவைகளை தவிர்க்க வேண்டும். சோ அது பார்த்தோம். சாஸ்திர அதிகாரம், அதாவது வேத சாஸ்திரங்களே வாழ்க்கையின் வழிகாட்டியா இருக்கு. கிருஷ்ண பக்தி நம்ம எல்லா நற்குணங்களுக்கும் இந்த பக்தியின் மூலமா நமக்கு கிடைச்சிடும். சோ நம்ம பக்தி செய்யறதே நம்மளுடைய குணங்களை வளர்த்துக்கிறதுக்காக அப்படிங்கிறதுதான் மெயினா இந்த சாப்டர்ல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அசுர குண இயல்புகளை எல்லாம் தவிர்த்து நம்ம குணங்களை சத்துவ குணத்துக்கு உயர்த்தி நம்ம தெய்வீக நிலைக்கு உயரணும் அப்படிங்கிறதுதான் இந்த சாப்டர்ல நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபு. எஸ் பிரபு.
இன்னைக்கு சாப்டர் 18 பார்க்கலாம். 18ல வந்து சாரி சாப்டர் 17 பார்க்கலாம். இந்த அத்தியாயத்தோட சுருக்கம் என்னவா இருக்குன்னா, அதாவது 17.1ல இருந்து 17.2 2 ஸ்லோகம் வந்து இந்த கொள்கை, அதாவது அர்ஜுனன் ஒரு கேள்வியை முன்வைக்கிறாரு. அதாவது சாஸ்திர விதிகளை புறக்கணிச்சு நம்பிக்கையோட வழிபடுறவங்களோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட கேள்விக்கு அந்த கேள்விதான் வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அடுத்தது வாழ்க்கை முறையின் அம்சங்கள், அதுக்கு வந்து கிருஷ்ணர் வந்து விளக்கம் கொடுத்திருக்காரு. நம்பிக்கையின் பிரிவுகள்ல எப்படி நம்ம குணத்தின் மூலமா அந்த அடிப்படை வேறுபடுது, அந்த நம்பிக்கையே வேறுபடுது நம்ம குணங்களின் மூலமா அப்படிங்கிறத நம்ம பகவான் விளக்குறாரு. அடுத்தது வந்து இந்த வாழ்க்கை முறையின் அம்சங்களை வந்து அந்த என்ன அப்படி குணங்கள், அந்த நம்பிக்கை எல்லாம் எப்படி நம்ம வச்சுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. கன்க்ளூஷன் வந்து 23ல இருந்து 28 வரைக்கும் நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க. மாதாஜி, உமா மாதாஜி. அர்ஜுன வாச்ச हरे कृष्ण. अर्जुन उवाच ये शास्त्रविधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्त्वमाहोरजस्तमः. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் வந்து இங்க என்ன கேட்கிறாருன்னா, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாம ஆனா வந்து வழிபாடு முறையை வச்சிருக்காங்க, கற்பனைக்கு ஏற்ற மாதிரி வழிபடுறாங்க. அவங்களோட நிலை எப்படி இருக்கும், அப்படி வழிபடுறது எந்த குணத்துல வருது, சத்தோமா ரஜோகுணமா தமோகுணமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணன். சோ அதுக்கு வந்து அதாவது இதுல என்ன ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து சாஸ்திரங்களை பத்தி தெரியாம மத்தவங்களை பின்பற்றாங்க. அதாவது வேறவங்க எல்லாம் எப்படி பிரார்த்தனை பண்றாங்க, அவங்க பண்றாங்க, சோ அவங்கள மாதிரியே நம்மளும் பின்பற்றலாம் அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு நம்பிக்கை வளர்த்துறாங்க. சோ இந்த நம்பிக்கை போதுமா? இது வந்து அந்த குணங்களின் தாக்கத்தினால வர்றது இல்லையா? சோ அது வந்து எந்த மாதிரி இருக்கும், அவங்க எந்த குணத்துல இருப்பாங்க அப்படின்றது அந்த கேள்வி. அதாவது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஆசிரியர் வழிகாட்டுறது இல்லாம படிக்கிறது எப்படி இருக்கும், அந்த கரஸ்பாண்டன்ஸ்ல படிக்கிறதுக்கு வேல்யூ இருக்கா, நம்ம ரெகுலர் கோர்ஸ்ல படிக்கும் போது எப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெகுலர்னா நம்ம வந்து இங்க சாஸ்திர முறைப்படி நம்ம என்ன வழிபாட்டு முறைகள் சொல்லப்பட்டிருக்கோ அது வழிபடுறது, சாஸ்திரத்தை புறக்கணித்து நம்பிக்கையோட வழிபடுறது இன்னொரு முறை. சோ அவங்கள பத்தி தான் இப்போ இங்க கேள்வி கேட்டிருக்காரு. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல 2வது ஸ்லோகத்துல புருஷோத்தமரான படிக்கிறீங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு ப்ளீஸ். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். இனி இவற்றை பற்றி கேட்பாயாக. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது படிக்கலாம். 17.3. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர்வாய் அவனுடைய குணங்களுக்கு ஏற்ப குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகிறான். ஹரே கிருஷ்ணன். ஹரிபன். இங்க வந்து பகவான் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு இந்த கேள்விக்கு. ஜீவாத்மா வந்து உடலை எடுக்கிறாங்க இல்லையா, எடுத்ததுக்கு அப்புறம் இந்த ஆத்மா வந்து உடலை எடுத்ததுக்கு அப்புறம் அவங்க உங்க சுபாவத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க நம்பிக்கையை வந்து பிரிவுபடுது. எப்படின்னா சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம்னு 3 வகையா பிரிக்கப்படுது. எப்படி நம்பிக்கைக்கு ஏத்த மாதிரி எப்படி குணங்கள் மாறுது அப்படிங்கிறத இப்ப முன்னாடி போற ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ நம்பிக்கைங்கிறது எல்லாத்துக்கிட்ட இயற்கையாவே இருக்கு, அது குணங்களின் அடிப்படையில மாறுபடுது. ஆத்மா சுத்தமா இருக்கு, அதுல எந்தவித களங்கமும் இல்லை. ஆனா இந்த பிரகிருத்தின் தொடர்புக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த குணங்கள் வந்து மாசுபட ஆரம்பிக்குது. சோ நீர், இப்ப தண்ணி இருக்குன்னு வச்சுக்கலாம். தண்ணி வந்து என்ன ஆகுது, எது கூட சேர்த்துறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருளோட குணத்துக்கு மாறுது. அதே மாதிரிதான்
இந்த ஆத்மா பௌதிக இயற்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் அதனோட தொடர்பு கொள்ளும் போது அந்த தன்மைகள் மாறுபடுது. சோ அது எந்த எந்த தொடர்புல இருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம பார்க்கலாம். சோ அடுத்த ஸ்லோகத்துல வந்து 3வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்க, அவங்கவுங்க உள்ளத்துல இருக்கிற அந்த நம்பிக்கையின் தன்மைக்கு ஏத்த மாதிரி அது அமையுது. நமக்குள்ள ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த நம்பிக்கையும் வேறுபடுது. அதுதான் வந்து உருவமாவே மாறுது. சோ நம்பிக்கை எந்த மாதிரி இருக்கோ அதுவாகவே அவன் மாறிடுறான் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கலாம், விதையை வந்து எப்படி எந்த மண்ணில் வளர்க்குறோமோ அதுக்கு ஏத்த மாதிரி அது வளருது. ஸோ அந்த மண்ணின் குணங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த செடியோட இது குணங்கள் மாறுது. அது இல்லைன்னா இன்னொரு மாதிரி சொல்லலாம். எப்படின்னா, ஒரு பாத்திரத்துல தண்ணி வைக்கிறோம் இல்லையா, அந்த பாத்திரம் என்ன தன்மையில என்ன ஷேப்புக்கு மாறுதோ, பாத்திரம் எந்த ஷேப்ல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நீரும் மாறிடுது, அந்த வடிவத்துக்கு ஏத்த மாதிரி மாறுது. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க கிருஷ்ணரோட பதில் வந்து, வேதங்களை பின்பற்றலன்னா அவங்க சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணத்திலான தனது இயற்கை உந்துதல்களையே பின்பற்றாங்க. சோ நம்ம வேதங்களை பின்பற்றணும். வேதங்களை பின்பற்றும் போது முக்குணங்களையும் கடக்க முடியும். இல்லைன்னா முக்குணங்களின் பாதிப்புனால நம்ம அந்த உந்துதலுக்கு ஆளாக்கப்படுறோங்கிறத இங்க பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ நல்ல விஷயம் என்னன்னா, ஹரே கிருஷ்ணா, ஜெய்பரத் பிரபு, கொஞ்சம் ஸ்பீடா போயிட்டு இருக்கோம் இன்னைக்கு ஸ்லைட்ஸ், ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். நல்ல விஷயம் என்னன்னா, ஒருவர் தன்னோட நிலையை வந்து எப்படி கீழ்குணங்கள்ல இருந்து உயர்த்தி சத்துவ குணத்துல இருக்கிற ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏத்துக்கிட்டு அவரோட அறிவுரையை பின்பற்றணும். சோ இங்க ஆன்மீக குருவின் அவசியத்தை இங்க சொல்றாங்க. தப்பித்தி பிரணிப்பாதேன பரிப்பிரஸ்னேன சேவையான்னு சொல்லியிருக்காங்க பகவத்கீதையில. அதாவது குருவை அணுகி அடக்கமாக கேள்விகள் கேட்டு அவருக்கு பணிவிடை செய்து நம்மை இந்த அறியாமையிலிருந்து விடுவிப்பதற்காக அவரிடம் இருந்து ஞானத்தை பெற வேண்டும். ஒரு ஆன்மீக குருவை, அதாவது நம்ம அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகணும். அவங்க சீட பரம்பரையில வந்திருக்கணும். அவங்க வந்து இந்த தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்களா இருப்பாங்க. அவங்கனாலதான் நமக்கு அந்த ஞானத்தை கொடுக்க முடியும். நிறைய விஷயங்கள் இதுல புரியாது. நம்ம நினைக்கிறோம் பகவத்கீதை வந்து ஜஸ்ட் லைக் தட் படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது வந்து எப்படி படிக்கணுங்கிற இந்த முறையை தான் இங்க நம்ம இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வந்து சீட பரம்பரையில வந்துட்டு இருக்கிற அவங்களோட அந்த பக்தர்கள் மூலமாக பக்தர்களின் வாயிலிருந்து நம்ம இதை கேட்கிறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஞானம் வந்து வெளிப்படும். அதுக்கப்புறம் நம்ம வந்து டவுட்ஸ் எல்லாம் எப்படி போகும் அப்படின்னா, ஒன் பை ஒன்னா ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல்ல முன்னேறும். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம முறைகள் எப்படி இருக்கு, நம்ம அந்த உணவு முறைகளை பத்தி சொல்றாங்க. நம்ம என்ன மாதிரி உணவு சாப்பிடுறோமோ அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய குணங்கள் மாறுங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். பால் வகை, பழ வகை, அந்த மாதிரி இருக்கிறது, ஃப்ரை பண்றது, மசாலா போட்டு செய்யறது, ஸோ இந்த மாதிரி பலவிதமான உணவு முறைகள் இங்க இருக்கு. நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய உணவுகள் எதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம அடுத்தது வர்றது எல்லாமே நம்மளோட வாழ்க்கை முறையின் அம்சங்கள். அதுல என்னென்ன சொல்லியிருக்காங்க, நம்பிக்கை ஃபர்ஸ்ட், ஸ்ரத்தா தான் முக்கியமா சொல்லியிருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கிறோமோ அது மேலதான் நமக்கு அதுல இருந்து ஞானமே கிடைக்கும். ஸோ நம்பிக்கை கம்மியா இருக்குது அப்படின்னா நம்மள இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அடுத்தது உணவு முறை, அடுத்தது என்ன மாதிரி யாகம் செய்யலாம், உடலாலையும் மனதாலையும் எந்த மாதிரி யாகங்கள் செய்யலாம். இந்த காலத்துல கலியுகத்துல சிம்பிளா செய்யக்கூடிய யாகங்களை பத்தி நமக்கு சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய நடத்தை, பேச்சு, மனக்கட்டுப்பாடு, தானம், இதெல்லாம் வந்து எப்படி பேஸ் பண்ணி இருக்கிறோம். இந்த வாழ்க்கை முறை எல்லாமே நமக்கு நல்ல விஷயங்கள் தான் சொல்றாங்க. அது எப்படிங்கிறத நம்ம இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஃபர்ஸ்ட்ல 7வது ஸ்லோகம் வரைக்கும் நம்ம என்ன பண்றாங்க, நம்பிக்கையும் வழிபாடும். பாத்தீங்கன்னா ஒரு வந்து இப்ப மங்கள ஆரத்தி அட்டன் பண்றோம். கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு இந்த நம்பிக்கை வளர வளர நம்ம சின்ன சின்ன சேவைகள், அதாவது மங்களாரத்தி அட்டன் பண்றது ஒரு சின்ன சேவை. மங்களாரத்தி அட்டன் பண்ணும்போது நமக்கு அந்த நம்பிக்கை வெளிப்படுது இல்லையா. சோ அதுல வெளிப்பாடு பண்றோம், பகவானை ஏற்றுக்கிறோம். நம்ம வந்து முழுமுதற் கடவுள் பகவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படிங்கறத இங்க புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ அந்த நம்பிக்கையோட வெளிப்பாடுகள் என்னங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாம் செய்யற பற்பல தேர்வுகளின் மொத்த விளைவுதான்
நாம வெவ்வேறு குணங்கள்ல வாழ்க்கை முறையின் அம்சங்கள் இருக்கு. சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம், சுத்த சத்துவம்னு நம்ம 3 குணங்களையும் கிடக்கணும். 4வது குணமான சுத்த சத்துவ நிலைக்கு உயரணும். ஏன்னா இந்த பௌதிகத்துல நம்ம முக்குணங்கள்ல தாக்கப்படுறது உறுதி. அதுல நம்ம நிலையை உயர்த்திக்கணும். தமோ குணத்துல இருந்து ரஜோ குணத்துக்கும், ரஜோ குணத்துல இருந்து சத்துவ குணத்துக்கும் போயிட்டு சத்துவ குணத்துல இருந்து சுத்த சத்துவ நிலைக்கு உயரணும். ஹரே கிருஷ்ணா. சோ அந்தந்த குணங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட குடும்ப வாழ்க்கை அமையுதுங்கிறத இந்த ஸ்லைட்ல சொல்றாங்க. சோ நம்ம சத்துவ குணத்துல இருக்கணுமா? இப்ப நம்ம எல்லா கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய மனம் அமைதியா இருக்கு, ஆன்மீக சிந்தனையில இருக்கோம், பகவானை பத்தி நினைக்கிறோம். நீங்க இந்த கிளாஸுக்கு வரக்கு முன்னாடி ஜெயபாரத் பிரபு பகவான் தரிசனத்தை பார்த்து தந்திருக்காரு. அப்படின்னா என்ன? அவருக்கு அந்த அந்த குணம் சத்துவ குணத்துக்கு போயிருக்கும். ஏன்னா நம்பிக்கை அவருக்கு பகவான் மேல இருக்கிறதுனால பகவானை தரிசனம் பண்றோம். இதே மாதிரி எல்லாருமே அட்டன் பண்றோம் அப்கோர்ஸ். சோ நம்ம காலையில செய்ய வேண்டிய இந்த அதிகாலை நேரத்துல, அதாவது இது பிரம்ம முகூர்த்த நேரம், இந்த நேரத்துல செய்யறதுக்கு பவர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இந்த வழிபாட்டு முறைகள் சிபாரிசு பண்ணப்பட்டிருக்கு. ஸோ நம்ம அந்த நிலையில நம்ம பேச்சுகளும் செயல்களும் இருக்கும். மன அமைதியா இருக்கும், நம்ம பேச்சு அமைதியா இருக்கும், எல்லாமே உயரும் அந்த சத்துவ குணத்துல இருக்கும் போது. மற்ற நேரத்துல அந்த ரஜோ தமோ குணத்துல அந்த பாதிப்புல நம்மளுடைய குணங்கள் வெளிப்படும். தவறான குணங்கள், அதாவது கோபம், அந்த காமம், அந்த மாதிரி குணங்கள் வெளிப்படும். ஹரே கிருஷ்ணா. சோ பகவத்கீதை மிகச்சிறந்த சுய முன்னேற்ற நூல். நம்ம வழிபாட்டுக்கு, அதாவது கைடு, நம்ம வாழ்க்கையின் கைடுன்னு சொல்றோம். இது பகவத்கீதையை படிக்கிறதுனால நம்ம வாழ்க்கை முறையை நெறிப்படுத்திக்கலாம். ஸோ நமது விதியை நாமே வடிவமைக்க முடியும்னு இங்க சொல்லப்படுது. ஸோ நம்ம விதியை நம்மளாலேயே வடிவமைக்க முடியும். எப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதாவது நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள்னாலேயே நம்ம அடுத்த உடலை உருவாக்குகிறோம் அப்படிங்கிறத பார்த்திருக்கோம் ப்ரீவியஸ் சாப்டர்ல. ஸோ நம்ம எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு உடல்வாகு அமைக்கப்படுகிறது. அதை நாம தான் கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம எந்த மாதிரி எண்ணங்களை வளர்த்துறோமோ அதற்கு தகுந்த மாதிரி அங்க உடல் ரெடி ஆயிட்டே இருக்கு. சோ இந்த ஸ்லோகத்துல சத்தோகுணத்துல இருக்கிற மனிதர்கள் தேவர்களை வழிபடுறாங்க, ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அசுரர்கள் வழிபடுறாங்க, தமோ குணத்துல இருக்கிறவங்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுறாங்க. அதாவது சாத்விக குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? தேவர்களை வழிபடுறாங்க, தேவதைகள். எல்லா தேவர்களும் அந்த லிஸ்ட்ல தான் வரும். ஸோ தேவர்களை வழிபடுறவங்க எல்லாருமே சத்துவ குணத்துல இருக்காங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? யக்ஷர்கள், ராட்சசர்கள் வழிபடுறாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க பேய்களையும் பிசாசுகளையும் வழிபடுறாங்க. ஸோ நம்ம இந்த குணத்துல இருந்து உயர்ந்து நம்ம இப்ப எதுல இருக்கோம்? சத்துவ குணத்துல அட்லீஸ்ட் இருக்கோம். இது எல்லாரும் ஒத்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா தேவதைகளை வழிபட்டு நம்ம இப்ப என்ன பண்றோம்? அடுத்த தளத்துக்கு உயர்வதற்கான முயற்சி தான் இந்த கிருஷ்ண பக்தி. அடுத்த தளம் என்னது? நமக்கு சுத்த சத்துவம். சுத்த சத்துவம் நிலையில நம்ம பகவானை வழிபடுறோம். எல்லாருக்கும் மூலமாக இருக்கிற முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர், அவர் வழிபட்டோம். வெவ்வேறு உணவுகளை நம்ம விரும்புறோம் இல்லையா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப் ஆஃப் ஃபுட் பிடிக்குது. அதே மாதிரிதான் தெய்வங்களையும் அவங்கவுங்க எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி வழிபடுறாங்க. அதாவது இப்போ டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் போனோம்னா கூட டாக்டர் நம்மளோட பல்ஸ் எல்லாம் செக் பண்றாரு. செக் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் டேப்லெட் கொடுக்குறாரு. ஸோ அதே மாதிரிதான் நம்ம அவங்கவுங்களோட குணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க தேவதைகளை வழிபடுறாங்க. சிறந்த வழிபாடு என்னங்கிறத கொடுத்திருக்காங்க பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ராதா ராணியோட இருக்கிற அந்த வழிபாட்டு முறையில் சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் வரல பிரபாத், ப்ரீவியஸ் தான். அவரோட குணங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவராக கூறப்படுது. நெக்ஸ்ட், ஹரே கிருஷ்ணா. எஸ். சோ முக்குணங்களின் பாதிப்புல நம்ம தாக்கப்படுறோம். 3 குணங்கள், சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணம்னு மேல இருந்து நம்மளை இயக்குறாங்க அப்படிங்கறத இங்க பார்க்கலாம். தேவர்களை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக வழிபடுறாங்க. ரஜோகுணம் என்ன பண்றாங்க? அசுரர்களை வழிபடுறாங்க. அவங்களுக்கு நம்பிக்கை அவங்க அந்த மாதிரி நம்பிக்கை தான் இருக்கு. தமோ குணம் பேய்களையும் பூதங்களையும் வழிபடுறாங்க. ஸோ யக்ஷர்கள், ராட்சசர்கள் எல்லாம் வழிபடுறாங்க இந்த ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. ஸோ எது கரெக்ட்னு தெரியாம அவங்கவுங்களுக்கு ஒரு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு அவங்க போயிட்டு இருக்காங்க. குணத்துல
3 டைப் ஆஃப் இதையும் வழிபடுறாங்க அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம என்ன பண்ணோம், நினைவுல வச்சுக்கிறது என்னது, திவ்யமான தலத்தில் நெறி பெறவங்க பகவான் பரமபுருஷரை வழிபடுறாங்க இல்லையா. சாஸ்திர ஞானமோ சாஸ்திரத்தில் முழு நம்பிக்கை இல்லாதவர்கள் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரை தவிர மற்றவர்களை வழிபடுவார்கள். சாஸ்திர ஞானம் இல்லாதவங்க தான் வந்து தேவதைகள்கிட்ட போகணும். சோ சத்துவ குணத்துக்கு வந்துட்டோம்னாலே நம்ம ஒரு ஸ்டேட் ஒரு நல்ல மேல் தளத்துக்கு தான் வந்திருக்கோம். அதுல எந்தவித டவுட்டும் இல்லை. தேவதைகளை வழிபட்டதன் காரணமாக அவர்களின் கருணையினாலதான் நம்ம இந்த இடத்துல உட்கார முடியுது. ஸோ அது வந்ததுல ப்ராப்ளம் இல்லை. பட் ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்ம ஃபோக்கஸ் ஸ்டடி பண்ணணும். ஏன்னா வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் லைன்ல வந்து டெவலப் ஆகணும் இல்லையா. ஸோ ஃபோக்கஸ் கான்சென்ட்ரேஷன் எல்லாம் வந்து பெர்ஃபெக்டா வைக்கிறதுக்காக நம்ம எல்லாத்துக்கும் உத்தமமான முழுமுதற் கடவுளை வழிபடும் போது இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை கிடைக்கிறது, முக்தி கிடைக்கிறது அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமையுடனும் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலின் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகிறார்கள். அத்தகைய முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர். அந்த காலத்துல எல்லாம் வந்து அசுரர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. அதாவது இரண்யகசிபு வந்து அசுரத்தனமா ஆட்சி புரிஞ்சாங்க. அவரோட கேரக்டர்லயே அவருக்கு தெரிஞ்சிடும், என்னை வழிபடுங்கன்னு, நானே கடவுள்னு சொல்லிக்கிட்டாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் அசுரர்களை வந்து எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சுது அவங்க செய்யற செயல்கள் மூலமா. இப்ப இருக்கிறதுல வந்து நம்ம ஐடென்டிஃபை அந்த மாதிரி பிரிச்சு வைக்கிறது இல்லை. அதனால இவங்க செய்யற செயல்கள் மூலமா நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அவங்க கடுமையான தவங்களை மேற்கொண்டு என்ன மாதிரி ஒரு அகங்காரத்துல செய்யறவங்க வந்து அவங்க வந்து என்ன எதுல போறாங்க, தவறான வழிபாட்டு முறைகள்னால அவங்களோட உடல் மூலக்கூறுகள் 24 மூலக்கூறுகள் பார்த்தோம் இல்லையா, அதெல்லாம் சேர்ந்து துன்புறுத்துறாங்க. அதுக்கு உள்ள இருக்கிற பரமாத்மாவை சேர்த்து துன்புறுத்துறாங்க. பரமாத்மாவும் கஷ்டப்படுறாங்க. ஒரு தடவை பூமாதேவி ஓடி போய் கேட்கிறாங்க, பகவானே எனக்கு வழிகாட்டுங்க, இப்ப என்னால இந்த பூமியோட பாரத்தை தாங்க முடியல. அதாவது அசுரர்கள் பாரத்தை தாங்க முடியல, பூமாதேவிக்கே பொறுமை இல்லை. ஏன்னா அசுரர்களின் பாரம் வந்து பூமாதேவினால தாங்க முடியல. அசுர குணத்துல இருக்கும் போது நம்மளுடைய குணங்கள் மனோநிலை மாறுறதுனால அவங்களுக்கு அது பாரமா தெரியுது. ஹரே கிருஷ்ணா. அசுரர்களுடன் தவத்தை இங்க சொல்றாங்க. காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால உந்தப்பட்டு சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை தற்பெருமை மற்றும் அகங்காரத்தோட செய்யறாங்க. முட்டாள்தனத்துல உடலையும் உள்ளே உள்ள ஆத்மாவையும் துன்புறுத்தாங்க. முதல்ல பட்சம் இல்லைங்களா, அதைத்தான் வந்து இங்க பண்ணியிருக்காங்க. ஸோ பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியில ஹரே கிருஷ்ணா நித்தியமாக உழல்வது தான் தன்மையுடைய நபருக்கு ஒரே கதி. அவங்க அவ்வாறு இருந்தாலும் வேத அறிவின் பாதையில வழிபடுத்தக்கூடிய ஒரு ஆன்மீக குருவால உபதேசிக்கப்படும் அளவிற்கு அவர்கள் நல்லதிஷ்டம் பெற்றால் இந்த பந்தத்தில் இருந்து விடுபட்டு இறுதியில் பரம இலக்கை அடைய முடியும். அதாவது அவங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கணும், நம்ம எல்லாம் வந்து செயல்களை செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் என்னவா இருக்கணும், ஒரு ஆன்மீக குருவின் வழிகாட்டுதல் நமக்கு கிடைச்சதுனாலே நமக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். இந்த பந்தத்துல இருந்து விடுபடுறதுக்கான வழிபாடை நம்ம கண்டுபிடிக்கலாம். டாமினிக் இதுல சொல்லுவாங்க இல்லையா, செகண்ட் பர்த்ம்பாங்க. இந்த பூணூல் போடுறது, அந்த வேத சாஸ்திரங்கள் படி பண்றது, அதுக்கான வழிமுறைகளை தான் இங்க நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆன்மீக குருவை அடையலாம், தன்னுணர்வு பெற்ற ஆன்மீக குருவிடம் இருந்து இந்த ஞானத்தை பெறணும்னு சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. உடலை வருத்திக்க கூடாது. உடலை வருத்திக்கிட்டு நம்ம செய்யறது எப்படி இருக்கு, பரமாத்மாவை வந்து உள்ள இருக்கிற பரமாத்மாவை சேர்த்து கஷ்டப்படுத்துறோம். சோ சாஸ்திர விதிப்படி செய்யறதுதான் கரெக்ட். சாஸ்திரத்துக்கு புறம்பா செய்யற விதிகள் எல்லாமே நமக்கு தொந்தரவு கொடுக்கிறது. சோ இந்த ஸ்லோகத்துல வந்து ஒவ்வொருவர் விரும்பும் உணவிலும் கூட ஜட இயற்கையின் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகை உண்டு. இது யாகங்கள், தவங்கள் மற்றும் தானத்திற்கும் பொருந்தும். அவற்றிற்கு இடையிலான வேறுபாடுகளை தற்போது தெரிந்து சொல்றாரு பகவான். அதாவது உணவுல கூட அந்த பாதிப்பு இருக்கும். சத்துவ ரஜோ தமோ குணம் பாதிப்பு வந்து நம்ம என்ன மாதிரி உணவுகள் செய்யறோம் உட்கொள்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி மாறும். அதுக்காகத்தான் நமக்கு வந்து இங்க ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம வெஜிடேரியன் ஃபுட்ஸ் தான் நம்ம அக்செப்ட் பண்றோம்.
பிற உயிர்களுக்கு தொல்லை கொடுத்து அந்த உணவை நம்ம ஏற்பது வந்து இங்க ரெக்கமெண்ட் பண்ணப்படலை. அப்படி சாப்பிட்டா அது என்ன ஆகும், நம்ம குணங்களை மாத்தி விடுறது, நம்மளுக்கு பக்திக்கு தடங்களா இருக்கு அப்படிங்கிறது பார்க்கலாம். சோ இது தவங்கள் தானத்துக்கும் பொருந்தும். உணவு, தவம், தானம். சோ இதெல்லாம் பத்தி இப்ப பார்க்கலாம், அந்த வேறுபாடுகளை இப்ப பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம வாழ்க்கையில தேர்ந்தெடுக்கிறது எல்லாமே நம்ம குணங்களை வச்சுதான் முடிவெடுக்க முடியும். நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம எந்த குணத்தோட சங்க வச்சுக்கிறோமோ, யாரு கூட சங்க வச்சுக்கிறோம். இப்போ ஒரு சிலர் வந்து ஒரு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்க பாருங்க அப்படின்னு நம்ம தெரியும்னா, அவங்களோட சங்கம் எப்படி இருக்கு, யாரு கூட அவங்க நட்பு வச்சிருக்காங்க, அதை பார்த்தே தெரிஞ்சுக்கிறாங்க ஒரு சிலர் இல்லையா. அதே மாதிரிதான் இந்த சங்கம் வந்து ரொம்ப முக்கியம். யாரு கூட சங்கம் வைக்கணும், நம்ம பக்தர்களோட சங்கம் வைக்கணும், அவங்களோட பக்தியே கருணையா நம்ம பெறணும். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு இன்னும் உயர்றதுக்கு நிறைய வழிகாட்டுது. தவறான வழிகளை அவங்க காட்டுறது இல்லை நமக்கு. ஸோ நம்ம யாரை செலக்ட் பண்ணுங்கிறத நம்ம பார்க்கணும். பௌதிகத்திலேயே கூட நம்ம யார் ஒரு சிலர் தான் நமக்கு பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கிறது இல்லை இல்லையா. ஏன்னா அவங்க செய்யற செயல்கள் நமக்கு வந்து மேட்ச் ஆகிறது இல்லை, அதுக்காக வந்து அவங்களை தவிர்க்கிறோம். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறைப்படி வேறுபாடு இருக்கு. சோ நம்ம திரும்பியதுதான் அந்த நம்பிக்கையை பார்ப்போம். உணவு, யாகம், நடத்தை, பேச்சு, மனக்கட்டுப்பாடு, தானம், இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கை முறையில எப்படி முக்கியமான அம்சங்களா இருக்குங்கிறத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ உணவு வந்து என்ன மாதிரி தானியங்கள் உணவுகளை நம்ம ஏத்துக்கணுங்கிறத வந்து அடுத்த 2 ஸ்லோகத்துல சொல்றாங்க. ஏன்னா உணவு வந்து மனசையும் பாதிக்குது, உடலையும் பாதிக்குது, மனதையும் பாதிக்குது. அதுக்காக தான் நல்ல உணவுகள் ரெக்கமெண்ட் பண்றாங்க. சோ அந்த குணங்களுக்கு ஏத்த மாதிரி நம்ம விருப்பமும் மாறிடும். சோ ஆன்மீக வளர்ச்சிக்கு என்ன தேவை, சாத்விக உணவு தான் தேவை. அதுக்காக தான் ஒரு சரியான நமக்கு உடல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னா சாத்விக உணவுகளை ஏற்றுக்கிறோம், நம்ம உணவுகளை ஏற்றுக்கிறோம். சத்துவ குணம் வந்து எப்படி இருக்கு, முன்னாடி கொடுத்த இருக்கிற மாதிரி பழங்கள், பால், பல வகைகள் இதெல்லாம் வந்து நிறைவானதா இருக்கு, சாறு உள்ளதா இருக்கு, அதுல சத்து நிறைய இருக்கு, நம்ம மனதுக்கு மகிழ்ச்சி கொடுக்குது. ஸோ ரொம்ப நாள் வாழலாம். இதுல வந்து தூய்மையா இருக்கு உள்ளமும் உடலும் தூய்மையா இருக்கு, பலம் கிடைக்குது, நோயின்றி இருக்கலாம், என்னென்ன வைட்டமின்ஸ் என்னென்ன தேவையோ எல்லாமே அந்த சத்துல இருக்கு. பகவான் நமக்காகவே படைச்சிருக்காரு, அதை நம்ம புரிஞ்சிக்காமையே இருக்கும். நோயின்றி இருக்கு, நோய் இல்லாம இருக்கலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம். ஒவ்வொரு படைப்பையும் பார்த்தோம்னா அதுல இருக்கிற அந்த அற்புதத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ மேங்கோ சீசன் வந்தது, நம்ம எல்லாரும் மேங்கோ சாப்பிட்டுருப்போம் இல்லையா. அந்த சீசன்ல அது சாப்பிடணும், அதுக்காகத்தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் இதை நம்ம என்ன பண்றோம், மேங்கோ யார் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா வேற டைப் ஆஃப் உணவுகளை லைக் பண்றாங்க இல்லையா. அவங்க வந்து இந்த மேங்கோ இதெல்லாம் யாருப்பா சாப்பிடுவாங்க. குழந்தைங்களே இன்னைக்கு காலத்துல பாருங்க வேற டைப் ஆஃப் ஃபுட்டு தான் லைக் பண்றாங்க. ஆனா இதைத்தான் நம்ம கொடுத்து பழக்கணும். ஏன்னா குழந்தைகளை ஸ்டார்டிங்ல இருந்தே கிருஷ்ண பக்தியில கொண்டு வர்றது எவ்வளவு உத்தமங்கிறது இதுலயே புரிஞ்சுக்கலாம். அவங்க உணவு வகைகளை நம்ம தவறான உணவு வகைகளுக்கு வழிநடத்தக்கூடாது. நம்ம வந்து உணவு எல்லாருக்குமே தெரியும், ஒவ்வொரு இதுலயும் எவ்வளவு நைட்ரிக் ஆசிட் இருக்கு, என்னென்ன இருக்குன்னு டீட்டெயிலா போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஃப்ரூட்லயும் ஆரஞ்சு பழம் எடுத்துக்கலாம், அது மாதிரி மேங்கோ எடுத்துக்கலாம், அது மாதிரி எல்லா பொருட்களையும், பால்ல எவ்வளவு சத்து இருக்கு எல்லாமே நமக்கு தெரியும். பட் தெரிஞ்சும் நம்ம அதை வந்து புறக்கணிக்கிறோம். அந்தந்த சீசனுக்காக அதை ஏத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது பகவான் சிருஷ்டியில வந்து நமக்காகவே அதை அப்படி படைச்சிருக்காரு. இந்த சீசன்ல இந்த ஃப்ரூட்டு தான் உங்களுக்கு ஏத்துக்கும். மற்ற நேரத்துல அந்த ஃப்ரூட்டை நீங்க சாப்பிட்டாலும் உடலுக்கு உபாதை விளைவிக்கும்ங்கிற காரணத்துக்காகவே சீசன் இல்லாம பண்ணி விட்டுருவாங்க. ஸோ அந்த சீசன்ல உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அப்படி கஷ்டப்பட்டு நீங்க வாங்கி சாப்பிட்டாலும் ஒரு ஹையஸ்ட் ரேட் கொடுத்து வாங்கி சாப்பிடணும். 50 ரூபாய்க்கு கிடைக்கிற மாங்காய் வந்து 200 ரூபாய்க்கு கிடைக்கும். ஸோ அதை அப்படி சாப்பிட்றதுனாலையும் நமக்கு வந்து உடல் உபாதைகள் வரக்கும் சான்ஸ் இருக்கு. அதுக்காக தான் அந்தந்த நேரங்கள்ல அது சாப்பிடணும். ஒரு சில உணவுகள் எல்லா காலத்திலும் சாப்பிடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் அதாவது அந்தந்த நாட்களும் படைக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் பகவானுடைய சிருஷ்டை, பகவானுடைய அம்சங்கள். நம்ம இதை எல்லாத்துலயும் பார்க்கலாம். ஒரு உணவு வகையிலே பகவானுடைய அந்த வெளிப்பாடு இருக்கு. நம்ம உடலுக்குள்ள எவ்வளவு மாற்றங்கள் நடக்குது, எல்லா ஃபுட்டோட சத்தையும் உள்ள எடுத்துக்குது, அது தேவையில்லாததான் வெளியில தள்ளுது. இதெல்லாம் நிறைய முயற்சிகள் நமக்குள்ள நடக்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த குணத்துல உயரும் போது நமக்கு வந்து மனம் நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். அடுத்தது வந்து இந்த தீவிர குணம். அதுல வந்து கசப்பா இருக்கும், சூடு ஜாஸ்தியா சாப்பிடுவாங்க, ரொம்ப உரப்பா காரம் நிறைய போட்டு சாப்பிடுவாங்க. இதெல்லாம் வந்து துன்பத்தை கொடுக்கும், நமக்கு வியாதியை தான் கொண்டு போய் இருக்கும்.
ஸோ அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக இங்க சொல்லியிருக்காங்க. நம்மளே புரிஞ்சுக்கலாம், இது கசப்பு ஜாஸ்தியா இருக்கிறதெல்லாம், இந்த அதிக சூடு இருக்கிறது, அதிகமா காரமா இருக்கிறது எல்லாம் வந்து ஏதாவது ஒரு அல்சரு அது இதுன்னு ப்ராப்ளம் எல்லாம் வருது இல்லையா. நிறைய பேர் பாருங்க ரொம்ப சிரமப்படுவாங்க, ஏன்னா ஹாஸ்டல்ல படிச்சிருப்பாங்க, எதையோ சாப்பிட்டுருப்பாங்க, அது வந்து தொந்தரவு கொடுக்கும். ஸோ வீட்டுல வந்து நம்ம நெறிமுறைப்படுத்தப்பட்ட அந்த உணவை கொடுத்து அதை பகவானுக்கு ஆஃபர் பண்ணி பிரசாதமா கொடுக்கும்போது அது வந்து எவ்வளவு உத்தமமான நிலைக்கு போகுதுங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். அடுத்ததுல அறியாமை குணம் வந்து சுவையற்றதா இருக்கு, அழுகியது, பழசு, தீண்டத்தகாதது, இது எல்லாம் சாப்பிடுறாங்க. அதனால நோய் தொற்றிக்குது, மாசுபடுத்துது, இளமையில மரணம் அடைகிறாங்க. ஹார்ட் அட்டாக் பாக்குறோம், இப்ப சின்ன வயசுலயே வருது இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சோ உண்ணும் உணவுலதான் நம்மையே உருவாக்குது. நம்ம என்ன உணவு சாப்பிடுறோமோ அதுதான் நம்மளை உருவாக்குதுங்கிறாங்க. ஸோ உணவுல அவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்ம உணவை வந்து கிடைச்சதெல்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன் கிருஷ்ண பக்தியில வர்றது உத்தமம்னு சொல்றாங்கன்னா, கிருஷ்ண பக்தர்கள் வந்து படைக்கப்படாத உணவுகளை சாப்பிட மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ரெஸ்ட்ரிக்டட், அதாவது நீங்க நினைச்சதெல்லாம் சாப்பிடவே முடியாது. நமக்கு சாப்பிடணும்னாலும் ஆஃபர் பண்ணுமே இதை அப்படின்னு ஃபர்ஸ்ட் அங்க வரும். ஆஃபர் பண்றதுக்கான சூழ்நிலை அங்க இருக்காது, நம்ம பண்ணவும் முடியாது, அந்த உணவை அவாய்ட் பண்ணிடுறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ்ல நம்ம இங்க புரிஞ்சுக்கலாம். இந்த சாப்டர் இன்னும் டீட்டெயிலா பின்னாடி வரும். ஸோ நம்ம உணவு தான் வந்து நம்மளை உருவாக்குதுங்கிறத இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ மிகச்சிறந்த உணவு என்ன அப்படிங்கறத இங்க கொடுத்திருக்காங்க. பரமபுருஷ பகவான் உண்ட நிச்சம் குணங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கு. பகவான் அருள் பாவிக்கிறார், கண்கள்னாலே அருள் பாவித்து நமக்கு வந்து அந்த உணவுல இருக்கிற பாவங்களை விடுவித்து அந்த உணவை வந்து பகவான் உட்கொண்டு நம்ம எடுத்துக்கிறதுனால அந்த அளவுல மாறாம அந்த உணவை நமக்கு தரார் பகவான். அதுல வந்து எல்லா பாவங்களும் போயிடுது, அதுல வந்து சுத்த சத்துவ நிலைக்கு நம்ம உயர முடியும். நம்ம ஆஃபர் பண்றதுனால நமக்கு எந்த கஷ்டமும் இல்லை. பகவானுக்கு ஆஃபர் பண்ணும் போது என்ன பண்ணிடுறோம்? சுத்தமா செய்யறோம், பகவானை மையமா வச்சு செய்யறோம். அப்படி செய்யும் போது நமக்கு அந்த பலன்கள்ல வந்து பாதிப்பு இருக்காது. ஏன்னா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னதுனால பகவானை மனசுல நினைச்சுக்கிட்டே நம்ம செய்யறோம். அப்படி செய்யும் போது அந்த குணம் உயர்ந்த டேஸ்ட்ல வருது. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அந்த பிரசாதம் வந்து அவ்வளவு டேஸ்டா இருக்கும். இதே வந்து நம்ம வீட்டுல ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்மளால முடியாது. இருக்கும் டேஸ்ட், பட் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல்ல வந்து பண்ண முடியாது. ஏன்னா வந்து அதுல வந்து பகவானுடைய சிந்தனையில பக்தர்கள் பண்றாங்க, அதனோட டேஸ்ட் வந்து உயருதுங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த உணவு கிடைச்சதுக்கு அப்புறம் வெளியில இருக்கிற உணவு வந்து நமக்கு பிடிக்காமையே போயிடலாம். ஸோ இது வந்து நம்ம நல்ல குணங்களை வளர்த்திக்கிறக்கும், நம்மளுடைய உடலுக்கு நல்லது கொடுக்கக்கூடிய விஷயமே தவிர எந்தவித சிரமமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம எல்லாம் எப்படின்னா, நம்ம எல்லாம் வெஜிடேரியன்ஸ் இல்லை, நம்ம எல்லாம் வந்து கிருஷ்ணடேரியன்னு சொல்லலாம். நம்ம எல்லாம் வந்து பிரசாதமா ஏத்துக்கிறவங்களை வந்து கிருஷ்ணடேரியன்னு சொல்லலாம். வெஜ்ஜு நான்வெஜ் ரெண்டு தான் நமக்கு இது பார்த்துருப்போம் இது வரைக்கும். நம்ம ஆஃபர் பண்ணி எடுத்துக்கிறதுனால கிருஷ்ணடேரியன் நிலைக்கு உயரலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம். ஆயுளை நீடித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகைய உணவுகள் ரசம் உள்ளவையாக, கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்தில் இதமளிக்கவையாக உள்ளன. இதயத்துக்கு இதமளிக்கக்கூடிய உணவுகளை இங்க சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஆயுள நீடிக்கும், வாழ்க்கையை தூய்மைப்படுத்தும், ஆரோக்கியம் கிடைக்கும், பலம் கிடைக்கும், சுகமா இருக்கும், திருப்தியை கொடுக்கும். அந்த உணவுல இத்தனை முறைகளா அப்படிங்கிறது இங்கதான் நம்ம தெரியும். நம்ம எதையுமே தெரியாம சாப்பிட்டு இருக்கோம், கிடைச்சதை சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா. அதனால நமக்கு தெரியல ஒரு சிலது. அதெல்லாம் இங்க புரிஞ்சிக்கும் போது நமக்கு இப்ப அட்டென்ஷன் வந்து டைவெர்ட் ஆகும். இன்டைரக்டா நம்ம மனசுக்குள்ள இருந்து அட்டென்ஷன் டைவெர்ட் ஆயிடும். சரி, ஆஃபர் பண்ணி பிரசாதம் மட்டும் எடுத்துக்கலாம், இந்த மாதிரி உணவுகளை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு சிந்தனையை நம்ம மைண்டு கொண்டு போறது ஒரு முயற்சி தான். அதுக்காகத்தான் அங்க வந்து நமக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதயத்துக்கு இதமளிக்கக்கூடிய உணவுகளை இங்க சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அதாவது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டு சாப்பிடுறது உணவு. அந்த உணவோட அந்த தூய்மை என்ன பண்ணுது? மனசையும் தூய்மைப்படுத்துது. நமக்கு வந்து பால், வெண்ணெய், பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் இத்தனை கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே சாத்விகத்துல இருக்கு இல்லையா. சோ அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம எதுல போறோம்? ரஜோ குணத்துல இருக்கிற உணவுக்காக போறோம். அதாவது மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்கள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானது. இத்தகைய உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. அதாவது இந்த புளிப்பு, கசப்பு, உப்பு ஜாஸ்தியா போட்டு சாப்பிடுறது, காரம் ஜாஸ்தியா சாப்பிடுறது, எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு இல்லையா. அளவுக்கு அதிகமான அமிர்தமும் கூட நஞ்சாகும். அதனால எல்லாமே அந்த தன்மையில கரெக்டா இருக்கணும்.
அப்ப என்னாகும், இதெல்லாம் ஜாஸ்தியா செய்யும் போது உயரம் தான் வரும், நோய் வரும். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து நம்ம சுகர் சம்பந்தப்பட்டதெல்லாம் நிறுத்த வேண்டி வரும். இது மாதிரி ஒவ்வொரு பொருட்களை உப்பு காரம் கூட போடாம ஒரு சில வியாதிகளுக்கு எல்லாம் ரெக்கமெண்ட் பண்றாங்க. எதுவுமே போடாதீங்க, நீங்க எதுவுமே சாப்பிடக்கூடாது, நீங்க இதையெல்லாம் நிறுத்தணும்னு நெறிமுறை கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம அதை ஃபாலோ பண்றோம். அதெல்லாம் நமக்கு சிக்கலை கொடுக்கக்கூடியது. இந்த காலத்துல நம்ம இதெல்லாம் நிறைய பார்க்கிறோம். சின்ன வயசுலயே பாதிக்கப்படுறாங்க இல்லையா? அடுத்தது வந்து உண்பதற்கு அடுத்தது வந்து தமோ குணத்தை பத்தி சொல்றாங்க. 3 மணிக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்ச உணவை வந்து நம்ம பகவானுக்கும் ஆஃபர் பண்றது இல்லை ஜென்ரலா. ஒரு சில ட்ரை ஃப்ரூட்ஸ், ஒரு சில ஐட்டம்ஸ் தவிர, அதாவது ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட உணவை தவிர மற்றது எதையுமே நம்ம ஆஃபர் பண்றது இல்லை. இப்போ நேற்று நைட்டுக்கு சப்பாத்தி ரெடி பண்ணி இன்னைக்கு நம்ம ஆஃபர் பண்றது இல்லை அது. ஏன்னா பகவானுக்கு அப்பவே ஃப்ரெஷ்ஷா பண்றதுதான் நம்ம ஆஃபர் பண்ண. அப்படின்னா என்ன அர்த்தம், பகவானுக்கு ஆஃபர் பண்ற அந்த உணவை நம்மளும் எடுத்துக்கிறோம், உடனே நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அதனால வந்து நமக்கும் நல்லதுதான் அப்படிங்கிறத நம்ம வந்து பகவானை மையமா வச்சு செய்யறோம். நம்ம உடலுக்காக நான் அடைச்சேன், என்ன இட போது உடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேஷுவலா விட்டுருவோம். பகவான்னு சொல்றப்ப நமக்குள்ள அந்த மனதுல பக்தியும் பயமும் இருக்கும். ஸோ நம்ம கரெக்டா பகவானுக்காக இன்னைக்கு என்ன பண்ணுவாரு, பகவானுக்கு சாப்பாட்டுக்கு ஆஃபர் பண்ணவே இல்லையே, என்ன கொடுக்கலாம், வெறும் இட்லி மட்டும் எப்படி கொடுக்கறது, இட்லிக்கு ஒரு நல்ல பதார்த்தம் சட்னி கொடுக்கலாமா? ஸோ இந்த மாதிரி எல்லாம் யோசனை பண்ணி நம்ம அந்த பக்தியில முன்னேறும் போது நமக்கு இந்த உணர்வுகள் வெளிப்படும். அது போக போக அப்படியே வரும். ஃபர்ஸ்ட் வந்து பிரசாதமா ஆஃபர் பண்றோம், ஃபர்ஸ்ட் பகவானுக்கு வைக்கிறதா ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அது போக போக அந்த தன்மையில மாறும் போது பிரேமை வளர ஆரம்பிக்கும். பிரேமை வளரும் போது அவங்க குழந்தை மாதிரி நம்மளை பார்த்துக்கிறோம். பகவானையும் எது எது சேருமோ அதை பார்த்து பார்த்து செய்யறோம். பார்த்து செய்யறோம்னா என்ன அர்த்தம், பகவானுக்கு செஞ்சதை நம்மளும் எடுத்துக்கிறோம் இல்லையா? அது நமக்கும் நல்லதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். சத்துவகுணம். ஹரே கிருஷ்ணா. ஆரோக்கியமானதா இருக்கு, ரசம் இருக்கு, திருப்தி அளிக்குது, ஆயுள நீடிக்குது, வாழ்க்கையை தூய்மைப்படுத்துது, பலத்தை கொடுக்குது, நோயற்ற மகிழ்ச்சியையும் கொடுக்குது. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த நோயற்ற வாழ்வு வாழறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம ரெக்கமெண்ட் பண்ணப்பட்ட வெஜிடேரியன் காய்கறி பல வகைகளை நம்ம ஏற்றுக்கணும். இது வாழ்க்கையே தூய்மைப்படுத்துது. ஹரே கிருஷ்ணா. ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். ரொம்ப கசப்பா, புளிப்பா, சூடா இருக்கிறது, கடுமையா எரியிருக்கு, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சாப்பிடுறாங்க. ரொம்ப ஹை ஃபயர்ல வச்சு செய்வாங்க. நீங்க ஏன் ரோடு ஃபுட்ஸ் எல்லாம் நாட் அலோடு நீங்க சொல்றாங்கன்னா, அவங்க செய்யற முறைகள் வந்து சரியான முறையில இருக்காது. ஃபுல் பர்ன்ல வச்சு செய்வாங்க. அந்த உணவுக்கு என்ன ஒரு ஹீட் டெம்பரேச்சர்ல பண்ணணும் அப்படிங்கறதெல்லாம் அங்க இருக்காது. அதுக்காகத்தான் வீட்டு சாப்பாடு சாப்பிடணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும், ஆஃபர் பண்ணி பிரசாதமா எடுத்துக்கணும். அப்படிங்கும் போது நமக்கு அந்த உணவு கட்டுப்பாட்டு முறை தன்னால வருது. எதுக்காக நமக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்ணி இந்த ரூட் இப்படி பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இதுல புரிஞ்சுக்கணும், நம்ம இது ஒரு சிலதை சாப்பிடக்கூடாது, அது வந்து நோயை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், நம்மளே சோகத்துல நம்ம என்ன சாப்பாடு சாப்பிடுறோங்கிறத வச்சுதான் நம்மளோட நாளே வந்து டிசைட் பண்ணோம். நம்ம டல்லா இருக்கோம், ஒரு மாதிரி இருக்கோம்னா நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டுல ப்ராப்ளம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆக்டிவா இருக்கும், பிரிஸ்கா இருக்கும். ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏஜ் ஆனாலும் ஆக்டிவா இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து அந்த மாதிரி ஃபுட்டுகளை ஏற்றிருக்காங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ரஜோகுணம். தமோ குணத்துல இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, ஊசி போடுறது, பழசு வச்சு வச்சு சாப்பிடுறது. இது நிறைய பேருக்கு இப்ப பழக்கம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து ஃப்ரிட்ஜ் வந்துட்டதுனால ஃப்ரிட்ஜ்ல ஒரு 7 நாளைக்கு 4 நாளைக்கு வச்சுக்கிறது, வச்சுட்டு அப்புறம் எடுத்து மறுபடியும் சாப்பிடுறது. அதனால எவ்வளவு டஸ்ட் இருக்கும், எவ்வளவு பாக்டீரியா இருக்கும். நிறைய ஒரு சில உணவுகளை நம்ம சாப்பிடவே கூடாது. எல்லாத்துமே இல்ல, ஒரு சில உணவுகள் சாப்பிடக்கூடாது, ஒரு சில உணவுகள் சாப்பிடலாம். அது ரெக்கமெண்ட் பண்ணப்பட்டதையாவது சாப்பிடலாம். பட் ரெக்கமெண்ட் பண்ணாததெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதுனால, அது ஊசி போனதுனால அதுல இருக்கிற அந்த தன்மை வந்து நமக்குள்ள போய் மாசுபடுத்துது. நம்ம ஆயில வந்து அர்ப்பமாக்கிறது. நம்ம வந்து ரொம்ப நாள் வாழ்றது கேரண்டி. ரொம்ப நாள் வாழ்றது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஆனா இருக்கிற வரைக்குமாவது அதாவது ஆரோக்கியமா இருக்கணும் இல்லையா? நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் இல்லையா? அந்த வாழ்க்கையும் கூட நம்மளால இருக்க முடியாது. அந்த நோய் வந்ததுன்னா என்ன பண்றாங்க, கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணோம்னா அவங்க ஒரு பில்லு போடுறாங்க, அந்த பில்லுலயே நமக்கு இன்னொரு நோய் வந்துடும். ஹரே கிருஷ்ணா. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதுவாகவே ஆயிடுறோம். இதைத்தான் முதல்லயே சொன்னாங்க இல்லையா? நம்ம உணவு தான் நம்மளை வந்து உடலின் மாற்றங்களையே கொடுக்குது. என்ன மாதிரி உணவுகள் வந்து உடலுக்கு மனதின் திருப்தியும் ஆனந்தத்தையும் கொடுக்குமோ அதை ஏற்றுக்கணும். ஹரே கிருஷ்ணா. யாகங்கள்ல முக்குணங்கள் 11ல இருந்து 13 வரைக்கும் அந்த யாகங்கள் எப்படி பண்ணலாங்கிறத இங்க சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. யாகங்களின் முக்குணங்கள் சத்துவகுணம், ரஜோகுணம், சமகுணம். 3 குணங்கள் படி எப்படி யாகங்கள் பண்றது. சாஸ்திரப்படி, சாஸ்திரத்தின் படியானது
கடமையா செய்யறது, இதெல்லாம் வந்து சத்துவகுணத்துல பண்றது. சாஸ்திரத்துல சொன்னதுபடி பண்றது, கடமை, நம்ம கடமைகளை நிறைவேற்றதுக்காக செய்யறது, வெகுமானம் எதிர்பார்க்காம செய்யறது, பலனை எதிர்பார்க்காம நம்ம கடமையை செய்யணும் இல்லையா? அதுக்காகத்தான் வந்து சத்துவ குணத்துல இருக்கிறது நம்ம முக்கியமான யாகம். ரஜோகுணத்துல இருக்கிறது பௌதிக லாபத்துக்காக செய்யறது, அதாவது ஏதோ ஒரு தற்பெருமைக்காக பண்றது, நானும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றது, அதுல ஒரு பெனிஃபிட் எதிர்பார்க்கறது, அது வந்து ரஜோகுணத்துல விட்டுறது. தமோ குணத்துல இருக்கிறது வந்து சாஸ்திரங்கள் வழிகாட்டுதல் படி செய்யறது, பிரசாத விநியோகம் செய்யறது, வேத மந்திர பாராயணம் பண்றது, பூசாரிகளுக்கு தட்சணை கொடுக்கறது, நம்பிக்கை. தமோ குணத்துல இருக்கிறது எல்லாமே ரிவர்ஸ்ல இருக்கு. இது இல்லாம செய்யறாங்க, வேத மந்திர பாராயணம் பண்றது இல்ல, பூசாரிகளுக்கு தட்சணை கொடுக்கறது இல்ல, நம்பிக்கை இல்லாம பண்றது, இது ஆப்போசிட்ல இருக்கிறது இங்க சொல்லிட்டோம். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றது வந்து ஜபிப்பது வந்து மிகச்சிறந்த யாகம், கலியுகத்துல உயர்ந்த யாகம். இதை விட்டால் வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருனாலையும் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருக்க அந்த மகாமந்திரம் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த யாகத்தோட மகிமை என்ன? பகவான் கூடிய டைரக்டா கனெக்டிங் மந்திரா இது. இங்க இருந்து இந்த நம்பருக்கு நம்ம போன் பண்ணோம்னா பகவான் அந்த போன் கால இருக்கிறாரு. அந்த அளவுக்கு இது கனெக்டிங் மந்திரம் அப்படிங்கறத இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. கலியுகத்தின் முக்கிய தர்மமே வந்து அந்த கலியுக யாகமே வந்து வெரி சிம்பிளான ப்ராசஸ். லட்சக்கணக்குல செலவு பண்ணி நம்ம அந்த யாகங்களை செய்ய தேவையில்லை, வெரி சிம்பிளான ப்ராசஸ் இது. ஸ்ரீமத் பாகவதத்துல மத்தது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க இங்க. கிருதே தியாயதோ விஷ்ணும் திரேதாயாம் பஜதோ மகை துவாபரே பரிச்சர்யாயாம் தலௌ கீர்த்தனாத். டிரான்ஸ்லேஷன் இதுல வந்து என்ன கொடுத்திருக்காங்க? சத்தியயுகத்துல வந்து விஷ்ணுவின் மீது தியானம் செய்வதாலும், திரேதா யுகத்துல வந்து சத்தியயுகத்துல என்ன பண்ணாங்க? ஃபர்ஸ்ட் விஷ்ணு மேல தியானம் செஞ்சாங்க. திரேதா யுகத்துல யாகங்கள் செஞ்சாங்க, தியானம் ஃபர்ஸ்ட் செஞ்சாங்க, அப்புறம் வந்து யாகங்கள் செஞ்சாங்க. துவாபர யுகத்துல என்ன பண்றாங்க? தாமரை பாதங்களுக்கு சேவை செய்யறதுனால என்னென்ன பலன்கள் கிடைச்சது. ஸோ எல்லாமே வந்து அருமையான ப்ராசஸ்ல தான் பண்ணாங்க. சத்தியயுகத்துல வந்து தியானம் பண்ணாங்க, அதுக்கப்புறம் திரேதா யுகத்துல யாகங்கள் பண்ணாங்க, துவாபர யுகத்துல வந்து பாதங்களுக்கு, தாமரை பாதங்களுக்கு சேவை செஞ்சாங்க. அதுல எல்லாம் என்ன பலன் கிடைச்சிதோ அத்தனையும் வந்து கலியுக மந்திரத்துல ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்துல ஜெபிக்கிறதுனாலேயே கிடைச்சிடும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த மந்திரம் வந்து உயிர் நாடியா மாத்திட்டீங்கன்னு சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து இப்ப மகாமந்திரமா இருக்கிறதுனால இதையே நம்ம உயிர் நாடியா மாத்திக்கும் போது என்ன ஆகுது? நம்ம இன்னர் கான்சியஸ்ல வந்து இந்த மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம சொல்றதை நிறுத்திட்டா கூட, ஹரிதாஸ் தாக்கூரை பார்த்தோம், அதாவது ஒரு இஸ்லாமிக் மதத்துல இருந்து வெளியில வந்து நமக்காக இந்த பக்தி வந்து மகாமந்திரம் வந்து உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு நமக்கு அருமையான வழிகாட்டியா பண்ணி ஒரு நாளைக்கு 3 லட்சம் மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சார். அந்த மாதிரி இடைவிடாம சொல்லிட்டே இருந்து அதனுடைய பலனையும் அந்த டேஸ்டையும் வந்து அவரால் அனுபவிக்க முடியுது. அது வந்து அவரு சொல்லலனாலும் உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த மந்திரம் அவருக்கு இன்னர் கான்சியஸ்ல சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மனங்கள், எண்ணம், செயல்கள் எல்லாமே தூய்மைப்படுத்தப்படுது. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம், நிறைய ஆசை வர்றது காரணமே நம்ம எண்ணங்கள் தான். அந்த எண்ணங்கள் வந்து மனதுக்கு கட்டளையிட்டு அது அறிவுக்கு, புத்திக்கு சொல்லி அதை அடையிறதுக்கு எப்படியாவது முயற்சி செஞ்சு அந்த முயற்சியில தோல்வியுற்றா அதுக்கான காமமோ கோபமோ பெருசா பெருகி அது நம்மளை எவ்வளவு துன்ப நிலைக்கு ஆளாக்குது. ஸோ அந்த எண்ணங்கள், செயல்களை வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு ஒரே வழி, நம்ம அதை வந்து நல்லிஃபை பண்ணி நீ சும்மா இருன்னு சொன்னா அது கேட்காது. மனசு அதே மாதிரிதான் நம்மளை வந்து படாத பாடுபடுத்தும். அதை என்கேஜ் பண்ணி வேற டைரக்ஷன்ல திசை திருப்பி விட்டா மட்டும்தான் அது கரெக்டா பண்ணும். அது திசை திருப்புறது வந்து நல்ல முறையா இருக்கணும் இல்லையா? அதற்காகத்தான் இந்த பக்தி கொடுக்கப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவகுணத்தை சார்ந்தது. சத்துவகுணத்துல இருக்கிறது என்னங்கிறது இங்க சொல்றாங்க. அதாவது எப்படின்னா, பலன் எதிர்பார்க்காமன்னா இப்ப சம்பளம் இல்லாம வேலை செய்வாங்க இல்லையா? அது மாதிரி அவங்க வந்து ஒரு டெடிகேட்டட் எம்ப்ளாயின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் எல்லாம் பாத்தீங்கன்னா டெடிகேஷன்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம்.
நிறைய பேர் இன்னைக்கு வெற்றியில வந்து வெற்றி பெற்று டாப் மோஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க. அவங்களுக்குள்ள அடாப்ட் பண்ணிக்கிட்ட குணம் என்ன? டெடிகேஷன். அந்த டெடிகேஷன் இருக்கிறதுனாலதான் அவங்கனால வந்து பண்ண முடியுது. டெடிகேஷன்னா என்ன? நம்ம எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்களோ அதுக்கு மட்டும் பண்ணலாம். நம்ம கொடுத்த சம்பளத்துக்கு இவ்வளவு செஞ்சதே ஜாஸ்தி, இதுக்கு மேல ஒரு 2 மணி நேரம் வேலை செய்யணுமா, இப்படி எல்லாம் கணக்கு போடுறோம் இல்லையா? அப்படி எல்லாம் கணக்கு போடும்போது அந்த டெடிகேஷன் வந்து குறைஞ்சிடும். அதுல வந்து வெற்றி நிச்சயம் கிடையாது. ஏன்னா பலனை வந்து சம்பளத்துக்கு ப்ரொபோஷனேட்டா வைக்கிறோம். தட் இஸ் நாட் கரெக்ட் இல்லையா? நம்ம முன்னேறணும் அப்படின்னா நமக்கு அந்த அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் வைக்க கூடாது. அது ஒருவேளை நம்ம நல்லாவே செயல்பட்டோம், வெற்றி கிடைச்சது, ஆனா வந்து நம்ம கம்பெனில ரெகனைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, நல்ல சேலரி கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா நம்மளை தேடி அந்த வாய்ப்புகள் வருங்கிறதெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கல்லா நம்ம பார்க்கிறோம். கார்பரேட் கம்பெனில இன்னைக்கு வந்து எம்ப்ளாயிஸை ரீட்டைன் பண்றதுக்காகவே ஹெச்ஆரை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க. இல்லைன்னா என்ன பண்றாங்க, கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஷிஃப்ட் ஆயிடுறாங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு கொடுக்குற சம்பளமும் உயர்த்தியே ஆகணும் அப்படிங்கிறத அந்த மேனேஜ்மெண்ட் ஒரு நாளைக்கு புரிஞ்சுக்கும் போது நம்மளை விடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க அந்த டெசிஷன் எடுப்பாங்க. பட் அவங்க எடுக்கிறாங்களோ இல்லையோ நம்ம கடமையை செய்யணும், பகவானை நம்பணும், பகவான் கண்டிப்பா நமக்கு வழிகாட்டுவாரு. ஸோ நம்ம இந்த சத்துவ குணத்துல உயரணும் அப்படிங்கிறத இங்க பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணத்துல செய்யற யாகம் வந்து எப்படி இருக்கணும்? சாஸ்திரப்படி இருக்கணும், கடமையை நிறைவேற்றுறதுக்காக இருக்கணும், பலனை எதிர்பார்க்காம செய்யற யாகமா இருக்கணும். அதாவது சாஸ்திரத்துக்கு அப்புறம் பறக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்த ஸ்லோகம் வந்து, ஆனால் ஏதேனும் பௌதிகத்தன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனே ரஜோகுணத்தை சேர்ந்தது. ரஜோகுணத்தை சேர்ந்தது எது? அதாவது பௌதிகத்துல ஏதோ ஒரு நான் இந்த நிலைமைக்கு உயரணும், அந்த காலத்துல பண்ணாங்க இல்லையா அசுரர்கள் வந்து செஞ்ச யாகங்கள்னால சிவபெருமானாகட்டும், எல்லா பிரம்மாவாகட்டும், வேற தேவதைகளாகட்டும் எல்லாருமே வந்து வரங்களை வழங்குறாங்க. அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு, அவங்க கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் முழுமுதற் கடவுள் அவங்களோட பவர் வந்து எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. அதுபடி அவங்களும் அந்த வரத்தை கொடுக்குறாங்க. ஆனா அந்த வரத்தை வந்து தவறான முறையில பின்பற்றும் போது மறுபடியும் பகவான் வந்து அவதாரம் எடுத்து வந்து அதற்கான வழிமுறைகளை செய்து நெறிமுறைப்படுத்துகிறார் அவங்கள அப்படிங்கிறத பார்க்கலாம். நெறிமுறைப்படுத்துறதுக்கு வேற வழி இல்லைன்னா என்ன பண்ணணும்? அவங்களே வதம் தான் செய்யணும் இல்லையா? சோ அவங்க வரத்தினாலேயே சில தவறுகள் செஞ்சாங்க. இது நம்ம தேவர்களை குறை சொல்ல முடியாது. ஏன்னா தேவர்கள் வந்து நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்காங்க. அவங்களை நம்பி நீங்க வழிபடும் போது அவங்க அதை கொடுத்துட்றாங்க. ஆனா அதனோட பலனை வந்து யார் அனுபவிக்கணும்? நாம தான் அனுபவிக்கணும். அதுக்கு அவங்க உத்தரவு கொடுக்கறது இல்லை. நீ கேட்டா நான் கொடுத்துட்டேன், ஏன் வேலை முடிஞ்சதுங்கிற மாதிரி அங்க முடிஞ்சு போயிடும். ஆனா அதுக்கு வந்து இது யார் மேலேயும் தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க வழிபாட்டு முறைகள் அந்த மாதிரி இருக்கு, அவங்க அதை கொடுக்குறாங்க. அது வந்து திரும்ப வந்து நம்ம எதை கேட்கணும், எதை கேட்டு செய்யணும், யாருக்கிட்ட வழிபடணும், இதெல்லாம் வந்து நம்ம முடிவு பண்ணணும். ஸோ தவறாக போகும்போது நம்ம குணம் வந்து ரஜோகுணத்துக்கு மாறிடும். ஸோ வழிபாட்டு முறையிலையும் இருக்கு, உணவு முறையிலையும் இருக்கு, நம்ம செய்யற செயல்கள் முறையிலையும் நமக்கு இருக்கு. அதுக்காகத்தான் கிருஷ்ண பக்தி கொடுக்குறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ரஜகுணத்துல என்ன பண்றோம்? பௌதிகத்தன்மை அடையிறதுக்காக, தற்பெருமைக்காக நம்ம பண்றோம். ஒரு சில யாகங்கள் வந்து நாங்க அதை பண்றோம் இதை பண்றோம்னு ஒரு பெருமைக்காக மனசுல ஆசையை வச்சுக்கிட்டு கார் வாங்கணும், வீடு வாங்கணும், ஏதோ பௌதிக ஆசைகள் எவ்வளவோ இருக்கு இல்லையா? அதை அடையணுங்கிறதுக்காக ஒரு பார்ட்னர்ஷிப் வேற போடுறாங்க பகவான் கிட்ட எல்லாம். அவங்க எல்லாம் தேவதைகள்கிட்ட வேண்டும் போது ஒரு பார்ட்னர்ஷிப் வேற போடுறாங்க. தவறான முறைகள் இல்லையா? பகவான் கிட்டயே வந்து நம்ம வந்து தேவதைகள் உயர்ந்த தளத்துல இருக்கிறவங்க கிட்டையும் போய் பார்ட்னர்ஷிப் போட்டு எனக்கு இது வந்தா உனக்கு இவ்வளவு தரேன் அப்படிலாம் டேர்ம்ஸ் பேசுறாங்க. நம்ம வந்து அவங்களையும் சேர்த்து கன்ஃபியூஸ் பண்றோம். ஹரே கிருஷ்ணா. சோ ரஜோகுணம் தமோ குணத்துல பண்ணக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கலாம். சோ சாஸ்திர விதிகளை மதிக்காம பிரசாத விநியோகம் இல்லாம பிரசாதம் கொடுக்கணும். பகவானுக்கு ஆஃபர் பண்ண அந்த பிரசாதம் கொடுக்கணுமே தவிர அதெல்லாம் இல்லாம ஏதோ சாப்பாடு போட்டோம்னு ஏதோ சாப்பாடு கொடுக்க சொல்லி இங்க கொடுக்கவே இல்லை. அதாவது உணவு கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? சொர்க்கம் கிடைக்கும். நம்ம வந்து சொர்க்கத்துக்கு ஆசைப்படுறது இல்லை இல்லையா? நம்ம வந்து பிரசாதமா கொடுக்குறோம். அந்த பலன் எனக்கு வேண்டான்னு நினைச்சிட்டு நம்ம செய்யறோம். அந்த பலன் நமக்கு தேவையில்லை. ஏன்னா சொர்க்கத்துக்கு போற ஆசை நமக்கு இல்லை. பகவானுடைய கிருஷ்ண பக்தி தான் ஒருத்தருக்கு கொடுக்கணும். அதை உணவுல வந்து கலந்து கொடுக்குறோம். அந்த அன்பை வந்து அந்த பிரேமையை வந்து பக்தியை வந்து உணவுல கலந்து அந்த உணவுல நம்ம கொடுக்குறோம். அந்த உணவு மேம்பட்டதா இருக்குங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். இவங்க வந்து அதெல்லாம் இல்லாம வேத மந்திரம் உச்சாடனம் எல்லாம் இல்லாம நம்ம வேத மந்திரம் என்ன உச்சாடனம் பண்றோம்? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு எல்லா யாகங்களுக்கும் முதன்மையா இருக்கிற அந்த மகாமந்திரத்தை சொல்லி நம்ம அதை மெடிடேட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து பிரசாதமா ப்ரிப்பேர் ஆகி அதை வந்து நம்ம கொடுக்கும்போது நம்மளுடைய பக்தி உயரும். இது இல்லாம பண்றதெல்லாம் வந்து சமோ குணத்துல போயிடுது.
சோ தமோ குணத்துல இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. தமோ குணத்துல செய்யப்படுற அந்த யாகம் வந்து சாஸ்திர விதிகளை மதிக்காம இருக்கு. பிரசாத விநியோகமே இல்ல, பிரசாதமே இல்லாம செய்யறாங்க. வேத மந்திரங்கள் உச்சாடனமும் இல்லாம செய்யறாங்க. புரோகிதருக்கு என்ன தட்சணை கொடுக்கணுமோ அதுவும் இல்லாம பண்றாங்க. நம்பிக்கை இல்லாம பண்றாங்க. ஒரு முறை தக்ஷன் நடத்துற யாகம்னு வந்தது இல்லையா, பார்வதி அம்மா வந்து சிவபெருமான்கிட்ட கேக்குறாங்க, நாங்க வந்து எங்க தந்தை நடத்தும் அந்த யாகத்திற்கு போகணுங்கிறாங்க. ஆனா வந்து அவரை மதிக்காமையே செய்யறாங்க. அது வந்து எவ்வளவு எவ்வளவு புறம்ப பண்றாங்க. அதனால வந்து தக்ஷன் அழிந்ததெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ நம்பிக்கையான பேச்சு, மனம், இதெல்லாம் வந்து 14th இருந்து 19th வரைக்கும் இருக்கு. நம்பிக்கையின் நடத்தையில முக்குணங்கள் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம நடத்தை எப்படி இருக்கணுங்கிறத இங்க சொல்றாங்க. சத்துவகுணம் வந்து மரியாதையை கடமையா வழிபட்டு செய்யறது. மரியாதையோட தன்மையா பேசுறது, அன்பா பேசுறது, அனாவசிய பேச்சுக்களை பேசாம இருக்கிறது, வேறவங்களுக்கு காயப்படுத்துற மாதிரி அந்த விஷயங்களை எல்லாம் தவிர்க்கிறது. நிறைய விஷயங்களை நம்ம வந்து தவிர்க்கணும். இந்த சத்துவகுணத்துல உயரணும் அப்படின்னாலேயே நம்ம நிறைய ஃபாலோ பண்ணணும். ரஜோகுணம் வந்து அது தன்னல செல்பிஷா இருப்பாங்க. அவங்களோட இதுக்காக வந்து அவங்கள புகழணுங்கிறதுக்காக எல்லாம் பண்றது ரஜோகுணத்துல. தமோ குணத்துல வந்து பிறர்களை அழிப்பதற்காக செய்ய வேண்டிய அது சித்திரவதை செஞ்சுக்கிறது, நமக்கு நாமே சித்திரவதை பண்ணிக்கிறது தமோ குணம். சோ நம்ம எப்படி இருக்கணுங்கிறத தெய்வீக குணங்கள்ல படிச்சோம்னாலே நம்ம புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்தவர்களுக்காக அச்சுறுத்துறது, தன்னைத்தானே சித்திரவதை செய்யறது, மற்றவங்களுக்கு நம்ம அவங்களை வந்து சித்திரை செய்யறது, நம்ம வழிக்கு வர்றதுக்காக அவங்களை கொடுமைப்படுத்துறது. சோ இது எல்லாமே வந்து வாழ்க்கைக்கு பாதகமானவை தான் சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது நிறைய விஷயங்கள். பிறருக்கு தொந்தரவு கொடுக்குற அந்த விஷயங்களே நம்ம செய்யக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. பேச்சுல வந்து முக்குணங்கள் இருக்கு. சத்துவகுணம் வந்து சத்தியம், உண்மையை பேசுறது, மகிழ்விக்கிறது, பயனுள்ளதா இருக்கு. ரஜோகுணம் வந்து அதிகாரத்தனமா பேசுறது, வதந்திகளை பேசுறது, மத்தவங்களை பத்தி குறை கூடுறது, சுயநல நோக்கத்தால இருக்கிறது. இது எல்லாமே வந்து ரஜகுணம். தமோ குணம் வந்து பொய் பேசுறது, வேறவங்களுக்கு தூண்டுறது, தீங்கிழைப்பு, இதை நிறைய தொந்தரவு பண்றது எல்லாமே தமோ குணத்துக்கு போயிடுது. ஹரே கிருஷ்ணா. சப்தத்தை பேதம் பிரித்தறியும் இந்த உத்தியை கையாளுங்கள். இது உண்மையா, இது மகிழ்விப்பதா, இது பயனுள்ளதா. ஒரு வார்த்தையை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பிஃபோர் ஸ்பீக் எனிதிங் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா அது மனதையும் தீயினால் சுட்ட பொன் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டவடுன்னு சொன்னாங்க இல்லையா, அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சோ தீயினால சுட்ட பொண்ணு கூட ஆறிடும். ஆனா பேச்சுனால வர்றது இன்னொருத்தர் மனசை போய் காயப்படுத்துறது. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பேசுறதுக்கு முன்னாடி ஏதாவது கோபமா பேசணும்னு தோணுச்சுன்னா உடனே எடுத்து தண்ணி குடின்னு எல்லாம் நமக்கு சிம்பிளா சொல்லியிருப்பாங்க. அது வந்து இந்த ப்ராசஸ் வந்து ஒவ்வொரு டைம்லையும் தண்ணி குடிச்சிட்டு இருக்க முடியுமா, தண்ணி கிடைக்குமா பக்கத்துல. சோ நம்ம என்ன பண்ணணும், பேச்சிலேயே கண்ட்ரோல் பண்ணிடணும். நமக்கு இந்த பேச்சு அவசியமா, இதை சொல்றதுனால அவங்க மனசை காயப்படுதுன்னா வேண்டாம், இதை பேச வேண்டாம் அப்படின்னு தவிர்க்கணும். அப்பதான் நம்ம குணத்துல உயர முடியும். பக்தர்களான நமக்கு வந்து இந்த குணங்கள் தன்னால வெளிப்படும். நமக்குள்ள அந்த கட்டுப்பாட்டு முறைகள் தெரியும். அதாவது நம்ம அந்த பக்திங்கிறதே ஒரு முயற்சி தான். நம்ம இங்க பண்ணிட்டு இருக்கிறது ஒரு முயற்சி, நன்னடத்தைக்காக செய்யற ஒரு முயற்சி. இதுல நம்ம முயற்சி பெற்று வெற்றி பெற்றுட்டோம்னா ஸ்காலர் ஆயிடலாம், ரேங்கிங் ஸ்டூடெண்ட் ஆயிடலாம். ரேங்கிங் ஸ்டூடெண்ட் ஆனா எங்க போலாம், பகவானுக்கு பிடிச்சவங்களா ஆயிடும். பகவானுக்கு பிடிச்சவங்களானா அங்க ஒரு தனியான உலகம் நமக்காக காத்துட்டு இருக்கு. சரி, அந்த உலகம் இருக்கு, அதை பத்தி அனலைஸ் பண்றது கூட செகண்டரியா வச்சுக்கலாம். பட் இப்பவே வந்து நற்குணங்களுக்கு மாறுறது நமக்கு உத்தமம் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சோ மனதுல முக்குணங்கள் வந்து எப்படி தன்மையை மாத்துதுங்கிறத அர்த்தம் சொல்றாங்க. சத்துவகுணம் வந்து திருப்தியற்றதா இருக்கு, போதுங்கிற மனப்பான்மையை வந்து கொடுக்குது. திருப்தி உற்றதா இருக்கு இல்லையா, அற்றது இல்ல, சாரி, திருப்தி விட்டதா இருக்கு. அது போதுங்கிற மனப்பான்மையை கொடுக்குது சத்துவகுணம். ரஜோகுணம் வந்து திருப்தியற்றதா இருக்கு, ஏக்கத்தை கொடுக்குது. தமோகுணம் வந்து மாயையிலையும் மயக்கத்திலையும் கொண்டு போய் விடுது. சோ இந்த குணங்களின் அடிப்படையில நம்ம செய்யற செயல்கள், மனசுல எண்ணும் எண்ணங்கள், செயல்கள், பேச்சுக்கள், இத்தனையும் நம்ம மாத்தியாகணும். ஹரே கிருஷ்ணா. மனதை கிருஷ்ணரில் ஈடுபடுத்துவது மிகவும் சுலபம், ஆனந்தம் மிக்கது, மிக உயர்ந்ததுமான அனுபவம். இந்த பக்திங்கிறதுனாலயே வெறும் சிம்பிளா நம்ம பிரார்த்தனை பண்றது மட்டும் இல்லை, எல்லா
கோயில் வழிபாட்டுக்கும் போறோம், அங்க வந்து வழிபாட்டு முறைகள் மட்டும்தான் சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒரு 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 இது பண்ணுங்க, ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்களே தவிர நம்மளை நெறிப்படுத்துறதுக்கான முறைகள் எங்கேயுமே சொல்லப்படுறது இல்லை. அது வந்து கிருஷ்ண பக்தியில மட்டும்தான் கிடைக்குது, நமக்கு பகவத்கீதை மூலமா மட்டும்தான் கிடைக்குது. ஸோ இந்த இதுல நமக்கு வந்து ரொம்ப ஈஸியானதுதான். ஆனா ஒன்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கஷ்டமா தெரியும், என்னடா இதெல்லாம் விட சொல்லியிருக்காங்களே, இதை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்களேன்னு தோணும். ஆனா சொன்னது அத்தனையும் நம்ம நன்மைக்காக நம்ம நினைக்கும் போது நமக்கு அதுல ஆனந்தம் இருக்கு, மகிழ்ச்சி கிடைக்குது, உயர்ந்த சுவை. அது அந்த சுவை கிடைச்ச உடனே அற்ப சுவைகளை நம்ம விட்டுறோம். அந்த உயர்ந்த சுவை கிடைக்கிறதுக்கு அதுக்கான முயற்சிகளை தான் இப்ப பண்றோம். அந்த ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் வந்து முழுமுதற் கடவுள், பிராமணர், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரச்சாரம், பிரம்மச்சரியம், அகிம்சை முதலிய உடலின் தவங்கள். இங்க உடலின் தவங்களை பத்தி சொல்றாங்க. இவ்வளவு நேரம் மனசை பத்தி பார்த்தோம் இல்லையா? மனசு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ உடலுக்கு வந்திருக்கோம். உடல் வந்து ஆன்மீக வளர்ச்சிக்கு அடிப்படையா இருக்கு. சோ இது நம்ம மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரிதான் நம்ம அம்மா சொல்லி அப்பாவை புரிஞ்சுக்கிறோம், அப்பா யாரு அப்பா சொல்லி நம்ம குருவை தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு அப்பா ஸ்தானத்துல இருக்கோம்னா குருவை நம்ம வழிகாட்டணும் நம்ம குழந்தைங்களுக்கு இல்லையா? அது மாதிரி நம்மளும் பின்பற்றோம், குருவை நம்ம ஐடென்டிஃபை பண்றோம். நம்ம குருன்னு இங்க சொல்றது வந்து வெறும் ஸ்கூல்ல போடுறது மட்டும் இல்லை. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போட்டா என் பசங்க கரெக்டா வந்துருவாங்க நம்ம நினைக்கிறோம். ஆனா அந்த ஏஜ் வரும்போது அவங்க செய்யற எத்தனையோ செயல்கள் வந்து நம்ம மனதை பாதிக்கும். ஸோ அவங்க பாதிக்க கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம மனதை பாதிக்க கூடாதுன்னு நம்ம என்ன பண்ணணும்? அந்த குழந்தைகளுக்கு நல்வழி காட்டணும். நமக்கு என்ன கொடுக்கணும்? கிருஷ்ண பக்தி கொடுக்கணும். கிருஷ்ண பக்தி கொடுத்தா நம்ம அந்த குழந்தைங்களை பத்தி கவலையப்பட தேவையில்லை. ஏன்னா பகவான் பார்த்துக்குவாருங்கிற ஒரு ஸ்ரத்தா ஒண்ணு முக்கியம். அது கூடயே வந்து அவங்க நல்வழியில அவங்க டெசிஷன் எடுப்பாங்க. அவங்க டெசிஷன்ஸ் எல்லாம் பவர்ஃபுல்லா இருக்கும். பகவத்கீதை வந்து நம்ம வர்றதுக்கு முன்னாடி காத்துக்கக்கூடிய ஒரு புக்கா இருக்கு. அதாவது நீங்க ஃபர்ஸ்ட் ஏதோ ஒரு டிசீஸ் வர்ற மாதிரி இருக்கு, ஃபீவர் வர்ற மாதிரி இருக்குன்னா ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறாங்க இல்லையா? நீங்க பிஃபோர் தட் ப்ரிகாஷனரிக்கு ஒரு மெடிசன் எடுத்துக்கோங்கன்னு கொடுத்தாங்களா? அது மாதிரி நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை காக்குதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம குருவை வழிகாட்டுறோம். குருவை வழிகாட்டினதுக்கு அப்புறம் குரு வந்து நம்ம பகவான்கிட்ட கூட்டிட்டு போறாரு. ஸோ இந்த இந்த தளத்தை புரிஞ்சுக்கணும். இதுல வந்து நம்ம தூய்மையும் எளிமையும், அதாவது சிம்பிள் லிவிங், ஹை திங்கிங் தான் கிருஷ்ணா கான்சியஸ்ல சொல்லியிருக்கு. அதாவது லக்ஸுரி லிவிங் இங்க சொல்லவே படல. அது வந்து நம்மளை வந்து தவறான பாதையில தான் கொண்டு போய் விடும். அதுல வந்து கண்ட்ரோல் ஜாஸ்தி தேவைப்படும். பணம் சேர சேர நம்மளை நாம கண்ட்ரோல் பண்ணிக்கக்கூடிய அந்த தன்மையை வளர்த்துனாதான் நம்ம முன்னேற முடியும். ஸோ எளிமையா இருக்கணும், பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும், அஹிம்சை. பிரம்மச்சரியம்னா என்ன? நமக்கு என்ன சாஸ்திரங்களை ரெக்கமெண்ட் பண்ணிருக்கோ அதுபடி நம்ம வந்து செய்யறது தவிர தவறான உறவு பாதைகள்ல போகக்கூடாது. அகிம்சை, இந்த உடலின் தவங்கள், இதெல்லாம் வந்து உடலோட தவங்களா சொல்லப்பட்டிருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. உடலின் தவம் மட்டும் பார்த்தலாம். உடலின் தவம் வந்து முழுமுதல் அந்த வழிபாட்டு முறைகளை நம்ம தூய்மைப்படுத்தணும். தூய்மையா செய்யறது எளிமை, அதுதான் இங்க எல்லாம் பார்த்தது. பிரம்மச்சரியம், அகிம்சை, இது எல்லாமே நம்ம பார்த்தோம். அடுத்தது வந்து உண்மையானதும் இனிமையானதும். ஹரே கிருஷ்ணா. உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல், இவையவை வாக்கின் தவங்கள். வாக்கின் தவங்கள் என்னங்கிறது வாசாவயகம்னு சொல்லிட்டு நமக்கு ஈசோபநிஷத்துல சொல்லியிருக்காங்க. நாளைக்கு பார்க்கலாம். எதெல்லாம் வந்து நம்மளை துன்புறுத்தும் அப்படிங்கறத அங்க சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம பேச்சுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அது வந்து இனிமையா இருக்கணும், உண்மையா இருக்கணும், நன்மை அளிக்கிறதுமான இருக்கணும். அதுதான் பேசுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணி பேசணும்னு சொல்லிட்டாங்க. சோ பிறருக்கு துன்புறுத்துற மாதிரி இருக்கக்கூடாது பேச்சு. வேத இலக்கியங்களை முறையா உச்சரிக்கணும். இவையெல்லாம் வாக்கின் தவங்களா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. சோ வாக்கின் தவம் வந்து பேசும் முன் இவ்வாறு யோசிக்கணும். இது உண்மையானதா? இது இனிமையா இருக்குமா? இது நன்மை அளிக்குமா? அவங்க கிட்ட பேசுறதுனால இப்ப நிறைய விஷயங்கள் பாருங்களேன், நம்ம பேசினதுனால நமக்கு தான் டென்ஷன் ஆகும். இவங்க கிட்ட எல்லாம் பேசினதுக்கு நமக்கு டென்ஷன் ஆகுது. ஸோ அது என்ன பண்ணணும்? அந்த பேச்சை அங்கேயே கட் பண்ணிடணும். அந்த இடத்துல இருந்து நகர்ந்துடணும். அவ்வளவுதான். அந்த அந்த பர்டிகுலர் சீனையே ஸ்கிப் பண்ணிடும். ஸ்கிப் பண்ணும்போது நமக்கு அந்த தொல்லை அளிக்காது. இல்லைன்னா வந்து அது நம்மளை துன்புறுத்தும். அவங்களை காயப்படுத்தணும்னு நினைச்சிட்டு நம்மளை நாமே காயப்படுத்திக்கிறோம்.
ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு தேவையாங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம எப்படி முன்னேறணுங்கிறதுல தான் ஃபோக்கஸ்டா இருக்கணும். வாஞ்சா கல்பத்ருபேச்ச கிருபா சிந்துபேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்து கேஜே, ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதர் கேஜே, நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாக்கூர் கேஜே. All glories to the assembled devotees. Hare Krishna. All glories, all glories, all glories to the assembled devotees. Hare Krishna. Hare Krishna. இப்போ உங்களோட கருத்துக்களை